எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஷா ஸ்டிச் மேஜிக் மிஷினோட ரிவ்யூ பார்க்க போகிறேன். இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்யூ. இதில் வந்துட்டு உங்களுக்கு 23 இன்பில்டு பேட்டர்ன் கொடுத்துட்றாங்க. அதாவது வந்துட்டு சிங்கிள் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ட்ரிபிள் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன் ஸ்டெப்லேயே பட்டன் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஒன் ஸ்டெப் பட்டன் ஹோல்னு சொல்லுவாங்க, அது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வித் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த வித் அட்ஜஸ்ட்மெண்ட், அதுக்கு மேலே இருக்கிறது லென்த் அட்ஜஸ்ட்மெண்ட், டிஸ்டன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது. அதுக்கு அடுத்தது வந்துட்டு பாபின் லோட் பண்ணுறது. அது வந்து டேபிள் டாப்பில் எல்லாத்துலையும் பண்ணுற மாதிரி ஆட்டோ ட்ரிப்பிங் தான். த்ரெட் போடுறதுக்கு 2 நாப் கொடுத்துருப்பாங்க, அது வந்து ஸ்டீலில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டயல், அதாவது இதில் வந்துட்டு ஆல்ஃபாபெட் கொடுத்துருப்பாங்க. எந்த டிசைன்ஸ் ஏபிசிடி பார்த்து நம்ம வந்து டிசைன்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். த்ரெட் டென்ஷன் வந்துட்டு 9 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டு இதில் வந்து நூல் கோக்குறது வந்து ஆட்டோமேட்டிக். நூல் சில பேர் கோக்க தெரில, கையால் தான் கோக்குறாங்க அப்படின்னா இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நூல் கோத்துக்கலாம். அந்த ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் அடிக்கிறது வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் அடிக்கிறது இது ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்துட்டு இதில் ஓவர்லாக் பேட்டர்னும் பண்ணிக்கலாம். அது ஓவர்லாக்னால் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸில் வந்துட்டு தச்சு முடிச்சுட்டு எஜ்ஜில் பண்ணுவாங்கள்ல, அந்த ஓவர்லாக் பேட்டர்னும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வெயிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் வந்து இதுக்குள்ளே இருக்கிற அக்சசரிஸ் வந்துட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ அக்சசரிஸில் நம்ம வெளில எடுக்க போகிறோம். எடுத்தாச்சு. ஓகே, இது வந்து பட்டன் ஹோல் ஃபுட் பெருசாக வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து பட்டன் ஹோல் ஃபுட்டு. ஒன் ஸ்டெப்லேயே பட்டன் ஹோல் பண்ணிக்கலாம். அது பட்டன் ஹோல் எப்படி பண்ணுறது, அதுக்கு டெமோ ஃபுல்லாக தனியாக எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ கீழே நம்ம சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வரும். இப்போ பாபின் ஓடிருச்சு, அதை ஃபஸ்ட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஆர்டராக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ஸ்க்ரூ ட்ரைவரும் கொடுத்துருக்காங்க. நீடில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் 3 பாபின் கொடுத்துருவாங்க. ஃபைபர்லேயே 3 பாபின் கொடுத்துருவாங்க. ஏன் ஃபைபரில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கேஸ் டேமேஜ் கூடாதுன்றதுக்காக ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. இல்லை நீடில் பாக்கெட்டும் கொடுத்துறாங்க. 3 நீடில் வந்துட்டு நார்மல் சைஸு. இந்த ப்ளூ கலர் நீடில் வந்துட்டு 18 அப்படி இல்லைனா 11 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ட்வின் நீடிலும் கொடுத்துருக்காங்க. ட்வின் நீடில்னால் ஒரே டைமில் 2 ஸ்டிச் போடுறதுக்காக கொடுத்துருக்கிறது. இது இல்லாமல் தையல் பிரிக்கிறது, சீம் ரிப்பரு, இது சேரீ ஓரம் உருட்டி அடிக்கிறது, அது வந்து ஜிப்பு தைக்கிறதுக்காக. இந்த பிளாக் கலரில் இருக்கிறது ஹெம்மிங், இது வந்துட்டு மிஷின் ஆயில் சின்னதாக கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு தேவை அப்படின்னா நம்ம பெருசாக வாங்கிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அடுத்தது வந்துட்டு இந்த ஃபூட்டர் இல்லாமல் நிறைய ஃபூட்டர் இருக்குது. தனியாக ஒரு 15 ஃபூட்டர் இருக்குது. அது அடிஷ்னலாக அந்த எல்லா ஃபூட்டரையும் இதில் யூஸ் பண்ண முடியும். இதில் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட வெயிட் வந்துட்டு 7 பாயிண்ட் சம்திங் வரும். அது இல்லாமல் இது பாதி ஃபைபரு பாதி மெட்டல் பாடி கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் கமர்ஷியலாக கொஞ்சம் வெளியிலையும் அக்கம் பக்கத்துலேயும் வாங்கி தைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு அது இல்லாமல் இந்த மாடலுக்கு டேபிளும் அவைலபிளாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.